हेलो फ्रेंड्स, वेलकम टू आर्ट इंडिया में हूँ. இன்றைக்கி வந்து நான் ஈவினிங் மேலே vlog எடுக்க போகிறேன். ஸோ இந்த vlogல வந்து பானிபூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். ஸோ ஈவினிங் மேலே வந்து கண்டிப்பாக ஏதாவது சாப்பிடணுன்னு தோணும். ஸோ என்னோடய பையன் கூட கேட்டுகிட்டே இருப்பான் ஏதாவது கொடுன்ட்டு. ஸோ அதனால் நான் பானிபூரி கிட் வாங்கிட்டு வந்தேன். ஸோ செப்பரேட்டாக தான் கிட்டு எனக்கு தெரியல, ஆனால் செப்பரேட்டாக தான் நான் வாங்கினேன். பிளேட்ஸ் வந்து 50 பிளேட்ஸ் இருக்குது. அதில் பானி வந்து செப்பரேட்டாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பூரியை வந்து ஃபுல்லாக எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ ஆயில் ஊற்றும் போது ஒரு டிப் உங்களுக்கு, இந்த சூடாக இருக்கும் போது இந்த கவரை வந்து நல்லா சூட் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே எண்ணெயெல்லாம் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து தூக்கி போட்டுற அந்த கவர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எண்ணெய் மிச்சமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சைடில் எடுத்து வச்சுடுங்க. நானும் ஸ்டார்டிங் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஆயிலை பேக்கெட்டை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே பெண்ட் பண்ணிவிட்டு இருக்கிற ஆயிலெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு பிறகு பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து நல்லா ஃப்ளஃபியாக வந்துட்டு பிறகு மேலே தானாகவே திரும்பிக்கும். ஸோ ஒன்று திரும்ப அதை நம்ம எடுத்து போடணும். இது வந்து 3வது வாட்டி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் வீட்லேயே. ஸோ வெளியே போய் சாப்பிட்ணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இவங்கள வச்சுட்டு பசங்களெல்லாம். ஸோ வீட்லேயே வந்து வாங்கி பண்ணோன்னா நிறைய பானிபூரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் வீட்லேயே. ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கடையிலலாம் போனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தான் சாப்பிட்டு வரணும். வீட்டில் இருந்தால் நம்ம நிறைய சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போது 50 பூரி வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கு. ஸ்டஃபிங் வந்து எப்படி ரெடி பண்ணலான்றது பார்க்கலாம். நான் வந்து ஆனியன் எடுத்திருக்கேன். 2 பெரிய ஆனியன் எடுத்து பொடியாக நறுக்கிக்கோங்க. ஸோ வேக வச்ச பொட்டேட்டோவை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மசாலா வந்து ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு காரப்பொடி,
ரெட் சில்லி பவுடர், சால்ட்டு, கொஞ்சம் டர்மரிக் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா வேணாம். ஸோ அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கிட்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து க்ரீன் சில்லி யூஸ் பண்ணல. நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றது இருந்தால் நீங்கள் வந்து சில்லிஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மேலே கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் அவ்வளோதான் ரெடி. ஸோ நீங்கள் வந்து சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். நான் வந்து சாட் மசாலா யூஸ் பண்ணல. எல்லா ஆனியனும் போட்டுக்காதீங்க, ஒரு கொஞ்சம் ஆனியன் எடுத்து வைங்க, லாஸ்ட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பானி வந்து ரொம்ப ஈஸி பண்ணுறது. ஒரு 2 கிளாஸ் வாட்டருக்கு நீங்கள் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 கிளாஸ் எடுத்துருக்கேன், அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ டேஸ்ட்டாக இருந்துச்சு பானி கூட. நம்ம எதுவும் ஆட் பண்ண வேணாம், இந்த பவுடர் மட்டும் போட்டால் போதும். ஸோ பானிபூரி வந்து என்னோடய பையனுக்கு ஃபேவரட்டான டிஷ்ஷு. வெளியே போனால் எப்போவுமே பானிபூரி கேட்குவான். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ மத்தியானத்துக்கு நான் எடுத்துகிட்டு இருக்க வீடியோ. ஸோ கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். அப்புறம் கேரட் அல்வா மாதிரி, இது கேரட் அல்வா பண்ண போகிறதில்ல, கேரட் பாயசம் மாதிரி பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதில் வந்து நான் சேமியா யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் ஒன்லி நான் கேரட் யூஸ் பண்ண போகிறேன். அதில் வந்து கேரட் ப்ளஸ் சேமியா யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் பெரிய கேரட் யூஸ் பண்ணி கேரட் அல்வா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் நான் பால் ஆட் பண்ண போகிறேன். பால் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் லாஸ்ட்டில். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து மில்லட்டு ரைஸு, ஸோ சாம்பார் கூட ரெடி ஆயிடுச்சு, தாளிக்கணும். ஸோ கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன் பாயசம் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ நீங்கள் வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ துருவி இருக்க கேரட்டை வந்து போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு அது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பாயசம் பண்ணும்போது எப்போவுமே ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பாயசம்.
ஸோ வீடியோ வந்து என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆல்ரெடி நான் பாயசம் பண்ணியிருக்கேன், அது போட நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து பாலை வந்து ஊற்றிட்டு நல்லா சுண்டிட்ட பிறகு சர்க்கரை போடணும். லாஸ்ட்டில் சர்க்கரை போட்டு அதுவும் சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடும் பாயசம். ஸோ கத்திரிக்காய் ஃப்ரை. அப்புறம் இது வந்து என்னோடய பொண்ணுக்கு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சாப்பாடு வந்து போட்டு அதில் வந்து கொஞ்சம் நெய்யை போட்டு ஊட்டுவேன். ஸோ டால் கூட ரெடியாக இருக்குது. ஸோ ஈவினிங் மேலே வந்து நம்ம வாக்கிங் போவோம். ஸோ டெய்லி ரெகுலராக போக மாட்டேன், வேலை இருந்துச்சுன்னா நான் போகிறதில்ல, வேலை இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவேன். ஸோ பசங்களை கூப்பிட்டுக்கின்னு இந்த